ஹாஸ்பிட்டலில் ரோடும் ஒன்றாச்சு தண்ணி வண்டி எங்கே போட்டுருது? ஐயோ பஸ்ஸு முழுகி போச்சு. இன்ஜின் முழுகி யூனிவர்சல் பஸ்ஸு. போய் எப்படி போவேன் சொல்லு பிரகாஷ். பிரகாஷ் மூலாத்திட்ட போயின்னு வரோம். வண்டி பிளாக்கு, இது ரோடு ஃபுல்லாக பிளாக்கு, வண்டியில் நிற்குது. மூலாத்திட்ட ஆமாம் ஆமாம், ஒரு கூட்டு தான் போவேன். யாரு சம்பளத்தை வந்து இந்த மேட்டுப்பள்ளி மையப்பன் கோயில் இப்போ நான் இவங்க இப்போ அம்மா எல்லாம் ஏற்றியாச்சு. ஏற்றிட்டு இப்போ நான் ஆமாம் ஏற்றிட்டோம். ஏற்றிட்டு இப்போ முருகா அப்படியே போட்டு அப்படியே போயிட்டு அப்படியே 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 பண்ணுறோம். ஐயோ வண்டி ஆஃப் ஆகிடும். வண்டி ஆஃப் ஆகிடும். சைலன்சர் ஏறி போச்சு. தண்ணி வா இந்த பேமணி ஏன் இவ்வளோ வேகமாக போகிறான்? அவன் வண்டி நின்றா போவான். அவனுக்கு போயா? ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெதுவாக போகலாம். இந்த வண்டியெல்லாம் போச்சு. அங்கே வண்டியெல்லாம் தள்ளிட்டு போகிறாங்க. ஒரு லேட் சோடா பண்ணிக்கிறாங்க. அந்த வண்டியால் தான் பிளாக் ஆகிடுச்சு. அந்த பஸ் ஏறலாம். இவ்வளோ இருந்தால் டீ கடைக்குள்ள தண்ணி போயிடுச்சு. இவ்வளோ நாள் ரோடு போடலன்னாங்க. ரோடு போடானுங்களா, அதனால தான் மழைக்கே பொறுக்கல. எப்படி ஆர்பத்து ஓடி போகிறேன் தண்ணி இப்படி ஓடி போகிறேன். ஐயோ ஐயோ ஐயோ, இந்த ஏரியா ஃபுல்லாக தண்ணி ஆகுது. மகன் இருக்குங்களா பாண்டி ஃபார்மசி அவுட்டு. யார் இதில் வண்டி எடுத்துன்னு வச்சோம் பைக்கு? என் வண்டி வந்ததே பெரிய விஷயம். அந்த இதெல்லாம் தாண்டி இவ்வளோ தண்ணி வராதா கிட்ட? வரோம் கிட்ட. அவன் பார்த்தது இந்த மாதிரி மழை பெஞ்சு நம்ம பார்த்ததில்ல. பெய்யும் 2 நாள் 3 நாளைக்கு பெய்யும், அது வேற விஷயம். ஒரே நாளில் வேகமாக போனாலும் அந்த தண்ணி அலையிலே ஓடிடும். தண்ணியே போகிறோம், ஃப்ரீயாக இருக்கும். கருப்பு கூப்பிட மாட்டேன். இது பார்த்தீங்கன்னா கதிர்காம மருத்துவக் கல்லூரி எதிரில் பாருங்கள் எவ்வளோ தண்ணி நிற்குது பாருங்கள். கடை ஃபுல்லாக தண்ணி, கடை ஃபுல்லாக தண்ணி போகும். பாருங்கள், எத்தனை தூரத்து ஒரு வண்டி கூட வர முடியாது, வரவே முடியாது, அவ்வளோ தண்ணி நிற்கும். கடவுளை பாருங்கள், தண்ணி கடவுள் எப்படி அழகு.